ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, நான் வந்து ஆன்லைனில் ஃப்ளிப்கார்ட்டில் வந்து ஒரு டாய் கன் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து இந்த பாக்ஸை திறந்து பார்க்கலாம். இதை வந்து நான் வந்து 240க்கு இப்போ பர்ச்சேஸ் பண்ணேன். இதை ஓப்பன் பண்ணலாம். இங்கே பாருங்கள். இப்போ இந்த துப்பாக்கியை ஓப்பன் பண்ணலாம். இப்போ இதை ஓப்பன் பண்ணலாம். இங்கே பாருங்கள். இந்த கன்னுக்கு வந்து எனக்கு 50 புல்லட்ஸ் ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. இது பாருங்க. இப்போ வந்து இந்த கன்னை எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து இது சுடலை, ஏன்னா இதில் வந்து புல்லட் இல்லை. இங்கே வந்து ஒரு பட்டன் இருக்குது. இது இப்போ ப்ரெஸ் பண்ணால் இங்கேருந்து இது வெளியே வருது. இப்போது இந்த பேக்கெட்லேருந்து நான் 12 புல்லட் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து இந்த பட்டனை அழுத்தி இதை வெளியே எடுத்துகிட்டு வந்து ஒரு புல்லட்டாக எடுத்துகிட்டு வந்து போடணும். இங்கே வந்து சின்னதாக ஒரு இது இருக்குது, அதை இப்படி இழுக்கணும். இழுத்து இதை உள்ளே போடணும். இப்போ வந்து புல்லட்டை வந்து ஃபில் பண்ணிட்டாச்சு. இதில் வந்து 12 புல்லட் தான் இது வந்து தாங்கும். இப்போ வந்து இந்த கன்னை வந்து இதை ஃபிட் பண்ணிக்கலாம். இப்போ கன்னை வந்து நம்ம ட்ரிகர் பண்ணிக்கலாம். இப்போ இங்கே நான் ஷூட் பண்ணுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.